நாற்றம்பள்ளி அருகே மர்ம விலங்கு கடித்து 9 ஆடுகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் கே. பந்தரப்பள்ளியைச் சேர்ந்த அலமேலு என்பவர் ஆடு வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இவர் வளர்க்கும் 9 ஆடுகளையும் நேற்று மாலை கொட்டகையில் கட்டிவிட்டு வந்தார். இன்று காலை சென்று பார்த்தபொழுது 9 ஆடுகளும் மர்ம விலங்கு கடித்து பலியானதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். ஆடுகளை கடித்துக் கொன்ற மர்ம விலங்கை உடனடியாக வனத்துறையினர் பிடிக்க வேண்டும் என்று கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். புலி வந்தா எந்த நாய் கெட்டு நிக்காது. யாருமே காலை பார்க்கும்போது அது கண்ணுக்குட்டி இங்க போகுது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் நானே அனுப்பிச்சிடுவேங்க. நான் இப்படி வந்துருங்கண்ணா. ஹைஸ்கூல் லெஃப்ட் சைடு வந்தேன்னா அந்த வழி வந்துடும். தெரியும் ஆடு சேர்த்து வச்சு தானே, அதுதான் அங்கே தான் இருக்கேன். தெரியல மச்சான், ஏதோ மர்மமான விலங்கு தான். இருக்கலாம். பக்கத்தில் எங்கே இல்லையே, பார்க்குறேன். பனந்தப்பு இல்லை, பனந்தப்பு லெஃப்ட் சைடு வரணும். பனந்தப்பு கொஞ்சம் கழுத்து மட்டும் தான்